ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜெனி கிச்சன். இன்றைக்கி நம்ம ஜெனி கிச்சனில் கிட்ஸ்க்கெலாம் ரொம்ப பிடிச்ச குலாப் ஜாமுன் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். குலாப் ஜாமுன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி, சீக்கிரமாக பண்ணி முடிச்சிடலாம். இதுக்காக நான் கடையிலேருந்து குலாப் ஜாமுன் மிக்ஸ் வாங்கியிருக்கேன். இது நம்மளுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நான் 1/4 கிலோவுக்கு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் அதை இந்த கட்டி கட்டியாக இருக்கிறதெல்லாம் இது பண்ணிவிட்டு அதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா சாஃப்டாக பிசைங்க. ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்ப ஹார்டாக பிசையாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க, ரொம்ப ஊற்றிடாதீங்க, அப்புறம் ரொம்ப லூஸ் ஆகிடும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு இதை நல்லா ஒரு பால் மாதிரி உருட்டிட்டு வச்சுடுங்க. இது ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும், நல்லா ஊறட்டும், அப்புறம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு சர்க்கரை பாகு ரெடி பண்ணலாம். சர்க்கரை பாகு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு 1/2 kg சர்க்கரை எடுத்துருக்கேன், அதாவது 500 கிராம். உங்களுக்கு தேவையான அளவை நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு அதில் சர்க்கரையை சேர்த்துட்டு இதை இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதாவது சர்க்கரை நல்லா நொம்புற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ ஃபுல் ஃப்ளேமில் வச்சினாங்கன்னா அப்போ தான் சீக்கிரமாக சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகி ஒரு சிரப் மாதிரி ரெடி ஆகும். நெக்ஸ்ட்டு இதில் ஒரு 3 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க, இடித்து நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக. சேர்த்ததுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி கொதிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிடலாம். சுகர் சிரப் தயாராகிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம உருட்டி வச்சுருக்க மாவை குட்டி குட்டி பாலாக இது பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இது லைட்டாக ஒரு தடவை பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம பால் ரெடி பண்ணலாம். ரொம்ப குட்டி குட்டியாகவே ரெடி பண்ணுங்கள், மீடியம் சைஸில். ஏன்னா நம்ம எண்ணெயிலலாம் போட்டு பொரிக்கிறப்ப கொஞ்சம் பெரிய சைஸ் கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி நம்ம பிடிக்கிறதுனால இதில் நம்மளுக்கு ஒரு 30 பால் கிட்ட கிடைக்கும். எனக்கு இதில் 30 கிடச்சிச்சு. இதே மாதிரி எல்லா பாலையுமே நம்ம உருட்டி வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எல்லாத்தையுமே பால் மாதிரி உருட்டியாச்சு. இப்போ இந்த பால்ஸ் எல்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு வானலை வச்சுட்டு அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு அந்த எண்ணெயில் நம்ம எடுத்து வச்சுருக்க உருண்டையெல்லாம் சேர்த்துடலாம். மிதமான சூட்லேயே இருக்கட்டும், ரொம்ப ஃபுல் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா வேகாமலே தீஞ்சு போயிடும். அதனால் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பபிள்ஸ் வருது. இதை அடிக்கடி இந்த மாதிரி திருப்பி திருப்பி விடுங்க, அப்போ தான் எல்லா பக்கமும் ஈவனாக வேகும். இதே மாதிரியே நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் இது பண்ணுங்கள். ரொம்ப ப்ரௌன் ஆகிடக்கூடாது, இந்த மாதிரி ஒரு மீடியமாக இருந்தால் போதும். இப்போ பார்த்திங்கன்னா இது கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இந்த ஸ்டேஜ் போதும். இதே மாதிரியே எடுத்துருங்க எல்லாத்தையுமே போட்டு. இப்போ இதை எடுத்துட்டு அப்புறம் நான் தட்டில் வைக்க போகிறதில்ல, நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சர்க்கரை பாகு அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டிங்கன்னா அது கொஞ்சம் நேரம் ஊறிக்கிட்டு இருக்கும், அதனால் ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. இதே மாதிரியே அடுத்த பேட்சையும் சேர்த்துக்கலாம். இதே மாதிரியே ஒரு 6 இல்லைனா 7 இந்த மாதிரி பேட்சாக சேருங்க. அப்போ தான் சீக்கிரமாக நம்மளால் முடியும். ஏன்னா ஒரேடியாக சேர்த்துட்டா நம்மளுக்கு சரியாக வேகாது, எல்லாம் ஒன்றோட ஒன்று இடித்து உடஞ்சிடும். அதனால் இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா 2 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா குண்டு குண்டாக குலாப் ஜாமுன் சூப்பராக தயாராகிடுச்சு. இந்த ரெசிபி கிட்ஸ்க்கெலாம் ரொம்பவே பிடிச்ச ரெசிபி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாடா, பாய் பாய்.